டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். ஐசோஸ்லேருந்து வரேன். நான் பேர் மதார்பி. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு, மூட்டு வலி இருந்துச்சு, எல்லாமே இப்போ குறைஞ்சிருக்குது. படிக்கட்டு ஏற முடியாமல் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு நல்லா ஏறுறேன் கொள்கிறேன். இப்போ மருந்து சாப்பிட்ட பிற்பாடு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. வெயிட் வந்து 10 கிலோ குறைஞ்சிருக்கேன். டாக்டருக்கு வணக்கம். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.